guys, welcome back mdeasadon channel. இன்னைக்கு நம்மளோட சேனல் வந்து பாத்தீங்கன்னா என்ன ப்ராடக்ட் அன்பாக்சிங் பண்ண போறோம் பாத்தீங்கன்னா நம்மளோட கேமிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்னொரு அப்கிரேட் வந்து பண்ண போறோம். என்ன வந்து பாத்தீங்கன்னா மவுஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா அப்கிரேட் வந்து பண்ண போறோம். இது வந்து zinc டெக்னாலஜி கேமிங் மவுஸ் தான் வந்து அன்பாக்சிங் பண்ண போறோம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மவுஸ் வந்து பார்த்துருந்தேன்னா அது வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு மவுஸாக இது வந்து இருந்தது. அவ்வளோ சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. இது எப்படி இருக்குன்னு இதோட ஃபீச்சர்ஸ் எல்லாமே நீங்கள் நம்ம சேனல் வந்து பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சார். ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா இது போட்டிருக்கு பாக்ஸ். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்துருக்கு. இது வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இது ஓப்பன் பண்ணது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிடி ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு நீங்கள் வந்து பார்க்கலாம், ஒரு சிடி ஒன்று கொடுத்தா நம்மக்கிட்ட இப்போ இதோட சிடி போகிறது அந்த ஆப்ஷனே கிடையாது நம்ம லேப்டாப்லாம். இப்போ எதில் இருக்குன்னு தெரியல. சரி பார்ப்போம் இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் கஸ்டமைஸ் பண்ணோன்னா நம்ம வந்து சிடி போடலாம். ஓகே, மவுஸ் நீங்கள் வந்து பார்க்கலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மவுஸ் கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த ரவுண்டு சர்க்கிள் வந்து பார்த்தீங்கன்னா லைட் வந்து இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் லெஃப்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஆப்ஷன்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து பார்க்கலாம் கீழே. இது வந்து நான் கிட்ட வந்து காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே கைஸ், மவுஸ் வந்து கனெக்ஷன் வந்து கொடுத்தாச்சு. ஜஸ்ட் நம்ம கை வச்சா போதும் அது வந்து ஆன் ஆகிடுது பாருங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜஸ்ட்டு இது கை வச்சு இப்படி தள்ளனா போதும். பார்த்தீங்கன்னா லைட் வந்து பிளிங்க் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ப்ரீத்திங் லைட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். லைட் வந்து அழுத்துறது இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சைடில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பட்டன் வந்து இருக்குது. சரிங்களா, 2 பட்டன் வந்து இந்த பட்டன் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு வந்து சொல்கிறேன். எப்படி இருக்குன்னு அந்த மவுஸ் பார்த்துக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மவுஸ்லாம் வாங்கும்போது கீழே வந்து உங்களுக்கு வந்து ஒரு மவுஸ் பேட் வந்து வாங்கிக்கோங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த மவுஸ் வந்து யூஸ் பண்ணுறது. ரொம்ப பெரிய மவுஸ் நல்லா இருக்குது. வந்து கேமிங் மவுஸ் செம்ம ஃபாஸ்ட்டுங்க. அதுக்கு அந்த இது பாருங்கள், செம்ம ஃபாஸ்ட்டாக இருக்குது. யாரும் நான் வந்து காட்டுறேன், நீங்கள் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்பீடாக இருக்குது. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம யூஸ் பண்ணுறது கொஞ்சம் ஒரு 2 ஹவர் 3 ஹவர்னா கூட அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏர் வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குது. இப்போ ஜஸ்ட்டு தள்ளா போதும், அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி இந்த சைடு பட்டன் இருக்கு இல்லையா, இது நீங்கள் வந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த சைடு பட்டன் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து உள்ளார வந்துட்டு வச்சுக்கோங்க. உள்ளார வந்தாச்சு, இதுக்குள்ளார வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நான் இந்த பட்டன் மட்டும் அழுத்துறேன் பாருங்கள். வெளியே போகுது பார்த்தீங்களா, இது இருந்தால் போதுங்க. இது 2 பட்டன் உள்ளார போடுது பாருங்கள். இது நம்ம வந்து அந்த சிடி எதுக்குன்னா இது வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா, நம்ம பாருங்கள் வெளியே வந்துக்கலாம். அதே மாதிரி இது வந்து ரொட்டேட் பண்ணுறது சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இந்த லைட் இந்த சைடில் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்ல ஒரு சூப்பரான ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய பட்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் 1 2 3 4 5 6 பட்டன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா, சூப்பராக இருக்குது. யூஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல் இருக்குங்க. இதில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து மெட்டல் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல் வைஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பிளாஸ்டிக் வந்து கொடுத்துருக்காங்க. பில்ட் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. கீழே மெட்டல். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சென்சார் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒர்க் ஆகுது. பின்னாடி நீங்கள் வந்து லைட் வந்து பார்க்கலாம், அது லுக்காக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வயர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சூப்பரான வயர் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா லென்த்தாக இருக்குங்க. வயர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சூப்பராக லென்த்தாக இருக்குது. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா, லைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்காங்க பாருங்கள்.
பிளிங்க் ஆகி எரியுது சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதோட ரிவ்யூ நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு மவுஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லுக்கு நீங்கள் வந்து பார்க்கலாம். கேமிங் விளையாடும்போது சரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு லுக்கு வந்து அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குது. மவுஸோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 500 உங்களுக்கு வந்து வந்துடும் சரிங்களா. 500-600 வந்துடும். இதோட டிஸ்கிரிப்ஷன் இதோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன். ஒரு பெஸ்ட்டான மவுஸ் அழகாக வேணும்னா செம்ம சூப்பரான மவுஸ். நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கஸ்டமைஸ் பண்ணணும் நீங்கள் வந்து CD அதுக்கு தான் வந்து கொடுத்துருப்பாங்க. அதான் நினைக்கிறேன். நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க இது எதுக்கு யூஸ் ஆகுமா இல்லை எனக்கு தெரியல. நம்மளுக்கு யூஸ் ஆகாது. அப்படியே CD இல்லாமலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகுது. அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மவுஸ் நல்லா பில்ட் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களோட இடைப்பெறுகிற நான் உங்கள் MD ஈசா.